ஹாய் ஹலோ மக்களே, வெல்கம் டு கிருத்திக் வீட்டு சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா எம்டி சால்னா தான். ஸோ அதுக்கு 4 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகா, 2 தக்காளி, அரை மூடி தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, அப்புறம் பட்டை, கிராம்பு எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் சூடானோன்னு குக்கரை வச்சுட்டு குக்கர் ஹீட் ஆனோடனே எண்ணெய் ஊற்றுங்க. அப்புறம் பட்டர் போடுங்க கொஞ்சோண்டு. அப்புறம் கொஞ்சமாக அந்த எண்ணெயும் பட்டரும்லாம் மெல்ட் ஆனோடனே சோம்பு கொஞ்சம் போட்டு இந்த ஸ்பைசி ஐட்டம்லாம் இருக்குங்கள அது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக அந்த கரண்டியில் லைட்டாக கிண்டி விடுங்க. அந்த எண்ணெயில் முழுங்குற மாதிரி கிண்டி விடுங்க. அவ்வளோதாங்க. அப்புறம் என்ன, நம்ம பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் எடுத்து போட்டு அதையும் லைட்டாக கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு வெங்காயம் வெட்டி வச்சுருந்தோம்ல அந்த வெங்காயத்தையும் குக்கரில் போட்டுருங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அந்த கண்ணாடி பதம் மாதிரி ஒன்று வருங்க. அந்த மாதிரி வந்தோன்னா தக்காளி போட்டுக்கலாம். ஸோ அது வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு தக்காளி வெட்டி வச்சுருந்தோம்ல கழுவி 2 தக்காளியை அந்த தக்காளியை போட்டு அதையும் கிண்டி விடுங்க. தக்காளி வேகணுன்னாவே உப்பு தேவை நமக்கு. ஸோ உப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுது 1 ஸ்பூன் போடுங்க. போட்டு அதையும் நல்லா அந்த இதோட வெங்காயம் தக்காளியோடு நல்லா பரட்டி விடுங்க. பரட்டி விட்டு அப்புறம் மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூனு, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்குல்ல அது 2 ஸ்பூனு, சிக்கன் மசாலா நான் சக்தி தாங்க சும்மா அந்த டேஸ்ட்டுக்காக சக்தி மசாலா யூஸ் பண்ணுவேன். ஸோ சக்தி மசாலா 1 ஸ்பூனு போட்டு கிண்டி விடுங்க. அந்த பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகணுங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். ஸோ நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, எனக்கு ஒரு 5 பேத்துக்கு தேவை, அதுக்காக நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ பேத்துக்கு தேவையோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டிங்கன்னா தான் அந்த மசாலாலாம் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா இதாகும், கலந்துரும் தண்ணியோட தண்ணியாக. ஸோ நல்லா கிண்டி விடுங்க. அதுக்குள்ளேயே இது நல்லா கொதியட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் ஒரு 1/2 மூடி, ஒரு 4-5 முந்திரி, ஒரு 5 பாதாம் போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு அதை குருமாவில் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு விசில் எடுத்து குக்கரை மூடி விட்டுருங்க. நல்லா மூடி விடுங்க. விசில் நம்ம போடும்போது எப்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ விசிலை போட்டு நல்லா மூடி விட்டுருங்க. 3 விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்குல்ல அதை தூவி விட்ருங்க. அவ்வளோதாங்க, குருமா ரெடிங்க. சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார்